ஃப்ரிட்ஜ் டூரோட பார்ட் 2 தான் இது. என்ன சாப்பிட்றேன் சாக்லேட் இருந்துச்சு, எடுத்து ஒரு சாப்பிட்டேன். இது வரைக்கும் என்ன வரைக்கும் இது வரைக்கும் பார்த்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இந்த மாதிரி இலை வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது. இதில் வெஜிடபிள்ஸ் தான் எப்பயும் போல். இதில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆனியன் இருக்குது, வெங்காயம், இது வந்து இஞ்சி, இது வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு எல்லாமே இருக்குது. சரி, மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து கம்மியான சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்காங்க. நீங்கள் வந்து மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறையா சப்ஸ்கிரைபர் வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். என்னோட ரெக்வஸ்ட். பை பாய் செல்லக்குட்டீஸ்.